Hey, welcome to Vinod Social Talk. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா பிரீத்திங் ப்ராப்ளம் எப்படி கண்ட்ரோல் பண்றது அதுக்கான ஒரு சூப்பரான ஒரு மருந்துகள். இந்த டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி வினோத் சுஷில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், நைபர்ஸ் ரெண்டு சொல்லிட்டு பிஎஸ்டி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சரி வாங்க இன்னைக்கான டாபிக் உள்ள போகலாம். இன்னைக்கான டாபிக் பிரீத்திங் ப்ராப்ளம் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இன்னைக்கான கேசஸ் எவ்வளோனா 4976 கேசஸ் வந்து இன்னைக்கு ஒரே நாளில் பதிவாயிருக்குன்னா பாருங்களேன். அது இல்லாமல் 2700 மேலே இறந்தும் போயிருக்காங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு மட்டுமே 76 பேர் கொரோனா வைரஸ்னால இறந்து போயிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அதிகமாகிட்டே இருக்குது இந்த கொரோனா வைரஸ். சென்னையில் வழக்கம் போல் அதே 1200 தான் நிற்குது. மற்ற இடத்துலாம் ஸ்டேட் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அதிகமாகிட்டு, சவுத் சைட்லாம் இன்னும் அதிகமாகிட்டு இருக்கு. நல்லாவே பார்க்க முடியுது. மதுரை, கோயம்புத்தூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாகிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. சரிங்க, இந்த டாபிக் பார்க்குறதுக்கு முன்னாடி பிரீத்திங் டாபிக் போகிறதுக்கு முன்னாடி கோவேக்சின் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம பாரத் பயோடெக் லிமிடெட் வந்து கண்டுபிடிச்சது தான் வந்து இந்த கோவேக்சின். இந்தியாவிலேயே முழுக்க இந்தியாவிலே கண்டுபிடிச்ச ஒரு கொரோனா வைரஸ் தடுப்பு மருந்து. வேக்சினேஷன் அப்படின்றது என்ன, ஒரு நோய் வராமல் தடுக்கிறதுக்கு தான் என்னது வேக்சினேஷன். ஸோ அந்த மாதிரி யாருக்குமே உடம்புல எந்த ஒரு நோயும் இல்லாமல் இருக்கிற தன்னார்வலர்கள் அப்படின்னு சொல்லலாம். கரெக்ட், தன்னார்வலர்கள் மொத்தம் 379 பேர் வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. இந்த தன்னார்வலர்களை வந்து நாளைக்கு டெஸ்ட் பண்ண போறாங்க. எந்த வித உடம்புல நோயும் இல்லாதவங்களை வச்சு டெஸ்ட் பண்ண போறாங்க. இந்த டெஸ்ட் பண்ணிட்டு ஆகஸ்ட் 15 அன்னைக்கு எல்லாருக்குமே கொடுக்க போறதா அறிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்த அனிமல்ஸ் டெஸ்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்கு. அதனால வந்து மனிதர்களுக்கு நாளைக்கு டெஸ்ட் பண்ண போறாங்க. ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 பிரிச்சிருக்காங்க. ஃபேஸ் 1 இதுக்கு அடுத்து 15 நாள் கழிச்சு ஃபேஸ் 2 அப்படின்ற மாதிரி கொண்டு வர போறாங்க. சரிங்க, நம்மளோட டாபிக் உள்ள போயிடலாங்க டைரக்டா. பிரீத்திங் ப்ராப்ளம். ஏன்னா இந்த கொரோனா வைரஸ் ஸ்பிரிட்ல நார்மலாவே கொரோனா வைரஸ்னு சொல்றதுக்கு முன்னாடியே கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. டெய்லியே நமக்கு மழை வந்துட்டு இருக்கு. அப்படின்னும் போது நமக்கு பிரீத்திங் ப்ராப்ளம், சளி ப்ராப்ளம்லாம் வந்து தான் இருக்கு. கோல்டு, காப் எல்லாமே. இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய ஆஸ்மா பேஷண்ட்ஸ்னால இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஸோ எல்லாருக்குமே சொல்றேன், இருமல் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஆஸ்மா பேஷண்ட்ஸ்க்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு மருந்து. இந்த மருந்து வந்து ட்ரை பண்ணி பாருங்க வீட்லயே. என்னன்னு கேட்குறீங்களா? ஒரு டம்ளர் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதாவது 200 ml வாட்டர். ஒரு டம்ளர் வாட்டர் எடுத்துக்கிட்டு அந்த வாட்டரை வந்து பாயில் பண்ண விடுங்க. அப்படி கொதிச்சுட்டே இருக்கும்போது உங்ககிட்ட வந்து ஒரு 4 கற்பூரவள்ளி இலை இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் நல்லா பிடிச்சி அதில் போட்டுருங்க. அதே மாதிரி 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலை எடுத்துட்டு 2 சைடும் காம்போ வந்து பிரிச்சுட்டு நடுவில் நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் பிரிச்சுட்டு இலையை மட்டும் என்ன பண்ணுங்க அதில் போடுங்க. 10 மிளகு எடுத்துக்கோங்க. அந்த மிளகை பொடி பண்ணி அதில் போடுங்க. நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்கோம் நினைக்கிறேன். ஒரு 200 ml வாட்டரை வந்து பாயில் பண்ண வைங்க. அந்த பாயில் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஃபஸ்ட்டு 4 கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. அது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கற்பூரவள்ளி இலை எடுத்து அதை பிரித்து அதில் போட்டுருங்க. அப்புறம் 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. காம்பு 2த்தையும் பிரிச்சுட்டு நரம்பை பிரிச்சுட்டு இலையை மட்டும் அதில் போடுங்க. 10 மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு எடுத்து நல்லா பொடி பண்ணி அந்த மிளகை வந்து என்ன பண்ணுங்க அதில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் 2 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம்ன்றது ரொம்பவே ஆஸ்மாவுக்கு ரொம்பவே சிறந்தது. ஸோ சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது நல்லா தோல்லாம் வந்து எடுத்துட்டு வெங்காயத்தை மட்டும் அது உள்ளே போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சுட்டே இருக்கும்போது பனவெல்லம் இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் பனவெல்லம் போடுங்க. திரும்ப கொதிக்க விடுங்க. அது டம்ளர் வந்து 100 ml வரும்போது நீங்கள் ஒரு சின்ன ஒரு சிட்டிகை சொல்லலாம், சின்ன ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி எடுத்து அதில் போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இன்னும் அந்த 100 mlன்றது கொஞ்சம் கம்மியாகும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது நல்லா வடிகட்டிட்டு காலையில் எழுந்த உடனே, வெடி காலையிலே எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து குடிங்க. இது தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு மட்டும் நீங்கள் குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி இருமல் இருந்தாலும், உங்களுக்கு ஆஸ்மா இருந்தாலும் இந்த நேரத்தில் பக்காவாக அது வந்து கண்ட்ரோல் பண்ணும். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நான் சொன்னதை கண்டிப்பாக பிரீத்திங் ப்ராப்ளம்லேருந்து நீங்கள் ரிலீஃப் ஆவீங்க. நார்மலாக மூச்சு வாங்குறவங்கள, படிக்கிட்டனாலே மூச்சு வாங்குறவங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு மெடிசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கான சோஷியல் டாக்கை நான் அதில் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஒரு புதிய சோஷியல் டாக்கோட உங்களுக்கு சந்திக்க அதோட விடைபெறுவது உங்கள் வினோத். பை பை, குட் நைட்.